ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டைக்கோஸ் பொரியல் ரெசிபி தான் பார்க்குறோம். வெறும் முட்டைக்கோஸை மட்டும் வச்சு செய்யாமல் இது கூட பருப்பு, கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் சேர்த்து பண்ண போகிறோம். இந்த சாம்பார் ரசத்துக்கு இதெல்லாமே ரொம்ப நல்ல சைட் டிஷ்ஷு. இப்போது பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்துட்டு லேசாக வதக்கினா போதும். வெங்காயம் லேசாக வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் ஊற வச்ச பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தா போதும். இந்த பாசிப்பருப்பையும் 1 நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போது கொஞ்சமாக கேரட் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. பீன்ஸும் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கேரட்டு பீன்ஸ் இது ரெண்டுமே அதிகமாக சேர்த்த வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது லேசாக 1 நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமா முட்டைக்கோஸ் இந்த மாதிரி நீளமாகவும் நல்ல சின்னதாகவும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்ல நைஸாக இருந்தது அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். முட்டைக்கோஸோட குவான்டிட்டி தான் இங்கே அதிகமாக இருக்கணும். இதையும் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது காய் லேசாக வதங்கி இருக்குது. இந்த மாதிரி லேசாக வதங்கினதுக்கப்புறமா ஃப்ளேமை மீடியமுக்கும் கம்மியாக வச்சுட்டு மூடி வச்சு வேக வைக்கலாம். தண்ணி எதுவும் சேர்த்தலை, அதனால் நடுவில் 2-3 தடவை இந்த மாதிரி எடுத்து அடியிலிருந்து நல்லா கிளறி விடுங்க. அடிப்பிடிக்காமல் இருக்கணும். அதுக்காக வேணும்னா லேசாக தண்ணி தெளித்து கூட இந்த மாதிரி மூடி வச்சு வேக வைக்கலாம். இப்போ ஒரு 7-8 நிமிஷம் இந்த மாதிரி வெந்திருக்குது. முட்டைக்கோஸு நல்லா வெந்துருச்சு. இப்போது கடைசியாக 2 ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காயோட குவான்டிட்டி உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு 1 நிமிஷம் வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பருப்பு சேர்த்து செஞ்சுருக்கிறனால இது ரொம்பவே டேஸ்டான ரெசிபி. ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.